Hi friends, இன்னைக்கு வீடியோல நெத்திலி கருவாடு வறுவல் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நெத்திலி கருவாடை தலையும் வாலையும் கட் பண்ணிட்டு மஞ்சள் போட்டு ஒரு 2 minutes தண்ணியில ஊற வச்சிடலாம். ஒரு கப் வெங்காயம், 2 தக்காளி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சிருக்க கருவாடை ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. பேன்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மஞ்சள்தூள். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கருவாடை ஆட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்புத்தூள் ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். எல்லாம் மிக்ஸ் ஆனதும் கொஞ்சமா தண்ணி விட்டு கருவாடை வேக விட்டுடலாம். இந்த கருவாடு சீக்கிரமே வெந்துடும். அதனால ஒரு 2 to 3 minutesக்குள்ள நல்லா திக்கா வந்ததும் நீங்க ஆஃப் பண்ணிருங்க. கருவாடு வெந்து திக்கா வந்துருச்சு. இப்படி வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நெத்திலி கருவாடு ரெடி. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.